நாங்கள் ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, உம்முடைய மகா பெரிய கிருபையினாலும் உம்முடைய ஏக புத்திரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு தந்து எந்த மனுஷனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெறும்படியாக இவ்வளவாய் நீர் அன்பு கொண்டீரே. அந்த இயேசு என்கிற நாமத்தினால் எங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும்படியாய் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி தந்தீரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் பாவங்கள் எல்லாவற்றுக்கும் எங்களை மன்னியும். எங்கள் அக்கிரமங்களுக்காய் எங்களை மன்னியும். எங்கள் துரோகங்களுக்காய் எங்களை மன்னியும். ஒவ்வொரு மனுஷர்களும் செய்த பாவங்கள், எங்கள் குடும்பங்கள் செய்த பாவங்கள், எங்கள் கிராமத்தார் செய்த பாவங்கள், எங்கள் பட்டணத்தார் செய்த பாவங்கள், எங்கள் தேசம் செய்த பாவங்கள், எங்கள் தேச தலைவர்கள் செய்த பாவங்கள், உலக தேசங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றுக்கும் மன்னிப்பீராக. மன்னியும் ஆண்டவரே. நீர் தெய்வம், நீர் மகா பெரிய தெய்வம், நீர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். நாங்கள் சாதாரண மனிதர்கள். நாங்கள் புல்லுக்கு சமானமானவர்கள். நாங்கள் புழுக்களுக்கும் பூச்சிகளுக்கும் சமானமானவர்கள். நீரோ அந்த சராசரங்களை படைத்த தெய்வம். நீர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற பிரஜாபதியாகிய தெய்வம். உன்னதரே, பரிசுத்தரே, மகத்துவரே என்று போற்றப்படுகிற தெய்வம் நீரப்பா. உமக்கு முன்பாக நாங்கள் ஒன்றுமே இல்லாதவர்கள். ஆகவே நாங்கள் எல்லாரும் செய்த பாவங்களுக்காய் முதலாவது உம்முடைய மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் பாவங்களை மன்னியும். எங்கள் அக்கிரமங்களை மன்னியும். எங்கள் மூதாதையர்களும் எங்கள் சந்ததிகளும் செய்த பாவங்களை எங்களை மன்னியும். அன்று நெகேமியா சொன்னது போல நாங்களும் எங்கள் பிதாவின் வீட்டாருமே பாவம் செய்தோம். ஆமாண்டவரே, தண்டனை வந்ததும் ஆபத்து வந்ததும் நீர் பாராமல் இருக்கிறீரோ என்று உலகம் கேட்கிறது. ஆனால் நீரோ நீதிபரர், நீரோ நியாயாதிபதி, நீரோ நீதியுள்ள நியாயாதிபதி. ஆண்டவரே, நீர் நீதியாக தான் எல்லாம் செய்வீர். துன்மார்க்கனுக்கும் சன்மார்க்கனுக்கும் ஒரே விதமாய் இந்த பூமியிலே வாழ அனுமதி கொடுத்த தெய்வமே, அழிவு வரும் பொழுது இருவரையும் அது வாரி கொண்டு போகிறதே. தேசத்தை விட்டு திருப்பின உம்முடைய இரக்கமுள்ள கண்களை மீண்டும் கருணையுள்ள அந்த கண்களால் எங்களை நோக்கி பார்க்க வேண்டும் என்று கேட்கிறோம். பாவங்கள் கூடும் பொழுது பாவத்தை பாராத சுத்த கண்ணனே, உம் கண்களை நீர் திருப்பி விடுவீரே. உம் கண்களை எடுத்து விடுவீரே, குடும்பங்களை விட்டு, தேசங்களை விட்டு, ராஜ்யங்களை விட்டு. அப்பொழுது ஆபத்தும் அழிவும் வந்தால் நாங்கள் யாரிடம் போவோம் ஆண்டவரே? ஆகவே உம்முடைய இரக்கமுள்ள கண்களை மீண்டும் எங்களை நோக்கி வையும் அப்பா. அந்த இரக்கமுள்ள கண்களால் மீண்டும் எங்களை நோக்கி பாரும் ஆண்டவரே. எங்கள் மேலே கடாட்சம் வையும் ஆண்டவரே. எங்கள் மேலே இரக்கம் காட்டும் ஆண்டவரே. நீரே எல்லாம் செய்ய வல்லவர். நீரே பரிசுத்தர் அப்பா. நீரே மகத்துவமானவர். நீரே பெரியவர். நீரே பராக்கிரமம் உள்ளவர் என்று சொல்லி எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் இன்றிருந்து நாளைக்கு அழிந்து போகிற புல்லு கொப்பானவர்கள் சுவாமி. நாங்கள் பிரயோஜனமற்ற தூசுக்கு ஒப்பானவர்கள் உமக்கு முன்பாக. ஆனால் மனுஷீகம் செய்த பாவங்களோ ஏராளம். நாங்கள் செய்த அக்கிரமங்கள் ஏராளம். நாங்கள் செய்த அநியாயங்கள் ஏராளம். நாங்கள் செய்த துரோகங்கள் ஏராளம். ஆகவே மன்னியும். ஆகவே மன்னித்தரலும் அப்பா. உம்மை தேடாமல் இருந்த நாட்கள், ஒவ்வொரு மனுஷனும் உம்மை குறித்து பேசப்பட்டும் உம்மை அறியாதது போல இருந்தார்களே, அதே பாவமா எண்ணுகிறீரே. உம்மை அறியாமல் இருந்ததே பாவம் ஆண்டவரே. அதற்காய் மன்னியும். உம்முடைய வார்த்தை சென்றும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்களே, மன்னியும் அப்பா. மன்னியும் ஆண்டவரே. மன்னியும் தெய்வமே. உம்முடைய வார்த்தை சென்றும் உம்மை இரட்சகராய் தாங்களுடைய இருதயத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே, மன்னியும் அப்பா. மன்னியும் ஆண்டவரே.
எல்லா பாவங்களுக்காய் மன்னியும் அப்பா. உம்முடைய வார்த்தை எவ்வளவு பரிசுத்தம் உள்ளது. அந்த வார்த்தையை நிராகரிப்பதே பாவமே ஆண்டவரே. எங்களை மன்னித்தருளும். எல்லா பாவங்களுக்காயும் எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. எல்லா அநியாயங்களுக்காயும் எங்களை மன்னித்தருளும். எல்லா துரோகங்களுக்காயும் எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, தேசங்கள் செய்த பாவங்கள், பிழையான சட்ட திட்டங்களை கொண்டு வந்த பாவங்களுக்காய் மன்னியும். உம் சுவிசேஷத்தை தடை செய்ய நினைத்த பாவங்கள், உம்முடைய ஆலயங்களை உடைத்த பாவங்கள், உம்முடைய ஊழியர்களை துன்புறுத்திய பாவங்கள் மன்னியும் ஆண்டவரே. மன்னியும் ஆண்டவரே. மன்னித்தருளும் தெய்வமே. அவர்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா பாவங்கள் எல்லாவற்றுக்கும் மன்னியும். தேசங்களை அநீதியாய் நடத்தின பாவங்களுக்காய் மன்னியும். ஒரு கூட்டத்துக்கு நீதியும் ஒரு கூட்டத்துக்கு அநீதியும் செய்த பாவங்கள், அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், தேச தலைவர்கள் செய்த பாவங்களுக்காய் மன்னியும் ஆண்டவரே. மன்னியும். ஏழைகளையும் விதவைகளையும் அனாதைகளையும் பராமரிக்காமல் இருந்தார்களே, மன்னியும். மன்னியும் ஆண்டவரே. அந்த பாவங்களுக்காய் மன்னியும் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை தேடாமல் இருந்ததே பாவமே. மன்னித்தருளும் ஏசப்பா. இதை விட எத்தனை விபச்சார பாவங்கள் உலகமெல்லாம் பெருகி இருக்கிறது. சமலிங்க பாவங்கள் இன்றைக்கு பிரத்யட்சமாய் உலகத்திலே பெருகி வந்திருக்கிறதே அப்பா. துணிகரமாய் வந்திருக்கிறதே, பகிரங்கமாய் வந்திருக்கிறதே. மன்னியும் ஆண்டவரே. எல்லா பாவங்களுக்காயும் மன்னியும். ஐரோப்பிய நாட்டில் மட்டுமல்ல, இன்னைக்கு ஆசியா நாடுகள், அராபிய நாடுகள் என்று சமலிங்க பாவம் எல்லா இடமும் பரவி இருக்கிறதே அப்பா. வெக்கமில்லை, மானமில்லை, தங்கள் நிர்வாணத்தை உலகம் காட்டட்டும் என்று இப்படியா இன்டர்நெட்டுகள் மூலமும் வெளியரங்கமாய் அவர்கள் போட்டு காட்டுகிறார்களே. உன் சாயலிலே படைக்கப்பட்ட மனுஷன் தன் நிர்வாணத்தை பகிரங்கமாய் காட்டி தன்னை ஏளன பொருளாய் மாற்றுவதே பாவமே ஆண்டவரே. மன்னியமே சப்பா. மன்னியமே சுஸ்வாமி. சிலர் சொல்லுகிறார்கள் அரசியல் தலைவர்கள் தான் எங்களுக்கு விடுதலை தருகிறார்கள் என்று. ஐயா, அது எவ்வளவு பிழை. மனுஷனை புகழ்ந்து மனுஷனை பெருமை பாராட்டி தெய்வத்தை போல சமப்படுத்துவதே பாவமே அப்பா, உம்மை மைமைப்படுத்தாமல். ஆகவே எங்களை மன்னியுங்க, எங்களை மன்னியுங்க. மனுஷனை நம்பி இருந்த ஒவ்வொரு நாட்களுக்காயும் எங்களை மன்னியுங்க. உங்களை விட்டு விட்டு பணத்தை நம்பின நாட்களுக்காக எங்களை மன்னியுங்க. எங்கள் தேசங்களை மன்னியுங்க. உங்களை விட்டு விட்டு விஞ்ஞானத்தை நம்பி இருந்த நாட்களுக்காக எங்களை மன்னியுங்க. விஞ்ஞானத்துக்கு ஞானம் கொடுக்கிறவர் நீரப்பா. அதை விட்டு விட்டு விஞ்ஞானத்தை நம்பினோமே தேசம் தேசமா, எங்களை மன்னியுங்க. உம்மை விட்டு விட்டு தொழில்நுட்பத்தை நம்பினோமே, எங்களை மன்னியுங்க. உம்மை விட்டு விட்டு எங்கள் படிப்பை நம்பினோமே, எங்களை மன்னியுங்க. உம்மை விட்டு விட்டு எங்கள் சொத்துக்களை நம்பினோமே, எங்களை மன்னியுங்க. உம்மை விட்டு விட்டு எங்கள் திறமைகளை நம்பினோமே, எங்களை மன்னியுங்க. உம்மை விட்டு விட்டு எங்கள் பலத்தை நம்பினோமே, மற்றவனுடைய பலத்தை நம்பினோமே, மற்றவனுடைய உதவியை நம்பினோமே, எங்களை மன்னியுங்க. ஆனால் நாங்களோ நீர்தான் எங்களுக்கு எல்லாம், நீர்தான் விடுதலை, நீர்தான் எல்லாம் என்று உமக்கே எல்லாவற்றையும் கௌரவம் செலுத்துகிறோம் அப்பா. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. நீர்தான், நீர்தான் எல்லாம், நீர்தான் வல்லவர், நீர்தான் மகத்துவர், நீர்தான் ஞான தெய்வம், நீர்தான் பரம ஜோதி, நீர்தான் பரிசுத்தர், நீர்தான் அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், நீர்தான் படைத்தவர் என்று உம்மை அறியாமல் உம்மை தேடாமல் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நாங்கள் உமக்கு மகிமை கொடுக்கிறோம். ஆபிரகாம் கேட்டது போல உம்மிடம் பரிந்து கேட்கிறோம் அப்பா, மன்னிக்கும்படியாய். பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பெற்றோரை பாதுகாத்துக் கொள்ளுங்க, சகோதரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, கிராமங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பட்டணங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, தேசங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் பிதாவே.